ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்கள் வீட்டில் ரூமில் ஏசி ஹைக்கூலில் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுவிட்சர்லாண்ட் மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னால் எட்டி ஏசி சுவிட்சை எடுத்து ஆஃப் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். நானா சின்ன பையன் வேறு, அதனால என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி, ஏசி ரிமோட் இருந்தது, ரிமோட்டில் ஆஃப் பண்ணலாமேன்னு சொல்லி நான் ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவும் என்னை திட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிமோட் எடுத்து ஏசி ஆஃப் பண்ணது ஒரு தப்பா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாமும் ரிமோட்டில் தானே எடுத்து ஏசி சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்க, ஆன் பண்ணுவீங்க. நான் அதை பண்ணதுக்கே என்னை திட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப நல்ல பையன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.